ஹலோ கிட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வீட்டு விலங்குகளின் ஒலிகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். டொமஸ்டிக் அனிமல் சவுண்ட் எஃபெக்ட். பூனை, கேட், நாய், டாக், ஆடு, கோட், முயல், ராபிட், பசு, கவ், வாத்து, டக், கோழி, ஹென், எருமை, பஃபலோ, குதிரை, ஹார்ஸ், பன்றி, பிக், சேவல், ரூஸ்டர், எலி, ராட், கழுதை, டாங்கி, செம்மறி ஆடு, ஷிப். ஓகே கிட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ, பாய் பாய்.